ஜெயிச்சாச்சு. இந்த காட்டி ஜெயிப்போமா ஜெயிக்கலையான்னு தெரியல. பார்ப்போம். பாரு இன்னைக்கு ஊமை குத்த போறேன் இன்னைக்கு அவனையும். கூடாதியா நீ ஏய் ஆனாவும் முகுத்து குத்துறேன் அந்த உடனே நாக்கு அங்க வைக்க நீதானே சாவடிக்க போறேன். ஆல்ரெடி ஃபேமஸ் ஸ்கின் நம்மளுக்கு ஐஸ் ப்ளூ ஸ்கின்னா அக்வா ஸ்கின்னான்னு தெரியல. ஐஸ் ப்ளூ ஸ்கின் நினைக்கிறேன். ஐஸ் ப்ளூ தம்பிகளா உமக்கு துப்பி விட்டுறாங்க. இந்த மேட்ச் ஒரு மேட்ச் சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு வைக்கிறேன். ஆமா நீங்க கூட நீங்க அண்ணன் இங்கிட்டு போனீங்களா சார் அந்த தம்பிக்கு மொத்தமா போச்சு எவனும் பார்க்கல. பையா அடிச்சு விட்டுறாதீங்கடா. கொஞ்சம் ஸ்லிப் ஆகிட்டே கீழே போட்டாங்க. மேலே ஓட்ட முக்குத்து வாங்கிட்டு கிடக்குறான். எவன் தெரியல. சரி நம்ம சேஃபா போய் என்ன அவங்க அப்பா அடிச்சாராக்கும். இன்னைக்கு நம்ம தாண்டி அப்படியே போட்டுட்டாயா. अरे भैया गिव मी रिव्यू या ஒருத்த நான் செத்தாலும் விளாண்டு அடி வாங்கி ப்ரோ கம் ஹியர். ஓ மைக் ஆஃப் பண்ணிட்டேன். பேர் எப்படி பேச முடியும்? ப்ரோ இன்னும் 10 நாள் தான்டா அது டைமண்ட் கொடுத்துருவாங்க. யாருப்பா இங்க தமிழ் டைமண்ட் 129 கொடுத்துருவாங்க. அங்க அந்த பெட்டு இந்த பெட்டில் வேண்டா இல்லடா. அந்த பலூன் மணிக்கு தவி தவி போச்சா அப்பா நீ பாம்பு தின்னுவாங்க. சொல்லுங்கடா கோசியா அரே பையா பையா 9 மணிக்கு விளையாடலாமா? பாத்துட்டேன் மாமு காசு போட்டு
ஒரு மண்டை பையன் இருக்கான். மண்டை பையன் எங்க டேய் வாடா வாடா ரிவைவ் பண்றாங்க யாரு அதே ரிவைவ் பண்றாங்க இந்த சுச்சுல பஞ்சிலந்து சொல்லுங்க சொல்லுங்க ஒரு வழியா டபுள் கிலோ போட்டாச்சு. ப்ரோ பிளேயர்லாம் பாத்திருக்கியா? நானே ஒரு எனக்கு ப்ரோ பிளேயர் நீ பார்த்தது இல்லையா? ப்ரோ பிளேயர் சதுரமான சுத்தாயா? ஏன் ஒரு ஹீரோ நீ வேற First blood. வாட்டர் அடிக்க கொடுத்துட்டு இருக்காங்க. கொடுமை. அடே பையா யாமுனி யாருப்பா R3 அந்த முடிச்சு விட்டாங்க. கோவாலுக்கே சரி கோவாலே போகும்பா சாமி. ஆப்போனன்ட் டீம் 2 மேட்ச் வச்சிருக்காங்க. இந்த டீம் 2 மேட்ச் வச்சிருக்கு. என்ன நடக்கும் தெரியல. இந்த காட்டி ஜெயிச்சா உண்டு. ஐயோ மாடியே கிடையாது இங்க. மாடி இருக்கா? அப்போ மாடிக்கு தான் போடுறேன். வழி இல்லை. மாடியில் போய் ஸ்கோப் போட்டு ஒரே போடணும் எல்லாவனையும். பையா சும்மா ஐயோ என்னையும் போட்டுட்டாயா. Triple kill. மண்டையிலே வாங்க இந்த அடி அடிக்கிறேன். டீம்ல இருக்கிறவங்க இப்ப நான் இங்க ஒருத்தன் நாக்குறா நாள் ஆயிடும். ஐயோ பாத்துட்டாங்க. இங்கே எப்படியே வேற வழி என்ன? அப்பா கூறுனா செட்டண்டா அடிக்கிறேன் சுட்டுட்டான் அழகு நல்லா டீம் சுத்துற அழகு அப்பா கூறுனா டேக் இட் ஈஸி அடே நூபு கைது வெளில வாடா. அந்த ஒருத்தர் க்ளோவால் போட்டு நிற்கிறாரு. ஐயோ முடிச்சுட்டாங்க.
இப்பவே முடிக்கிட்டு நிறைய இருக்கலாம். இந்த லூபுக்கு இது பார்த்துட்டேடா. இன்னைக்கு உனக்கு சங்கம் லெவல் 3 டேமேஜ் ஆயிடுச்சு. செத்துட்டேடி. எங்கடா வச்சு நான் வச்சுட்டீங்க அந்த தூக்கி அந்த ஒருத்தர் நாக்குடு அந்த குஞ்சுக்கோ இருடி, உனக்கு சங்கு வைக்கிறேன் டி, வைக்கிறேன். இப்படி ஒரு உயிரே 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 என்ன எடுத்து போட்டு First blood. ஐ நம்ம தான் ஃபர்ஸ்ட் பிளேடி. ஒவ்வொருத்தனுக்கும் அடி இடி மாதிரி விழுக போகுது, அது உறுதி. உயிரே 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 இன்னும் ஒருத்தன் மட்டும்தான் நிக்கிறாண்டா உயிரே உயிரே இங்கே ஓடி ஆட்ரி சாப்பிட்ட பாய் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சார்ஜர் கமெண்ட் பண்ணுங்க. பை பாய்.